வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறதுங்க முளைத்த தானியங்கள், ஆங்கிலத்தில் ஸ்ப்ரவுட்ஸ்னு சொல்லுவோம். என்ன இந்த முளைத்த தானியங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உணவில் இருக்கக்கூடிய சற்று பற்றாக்குறை நிறையா இருக்குதுங்க. அதையெல்லாம் போக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த முளைத்த தானியங்களில் உணவில் எடுத்துக்கிறது நல்லதுங்க. முளைத்த தானியத்துலிங்க புரதம்னு சொல்லக்கூடிய புரோட்டீனுங்க, வைட்டமின்ஸுங்க, தாவர ரசாயனங்கள் ஃபைட்டோகெமிக்கல்ஸுங்க, தாது உப்புங்க, நொதிகள்னு சொல்லக்கூடிய என்சைம்ஸ் உயிரினங்கள் உணவில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமுங்க. தானியங்களுக்கும் முளைத்த தானியங்களுக்கும் என்னங்க வித்தியாசம்? தானியங்களில் இந்த சொல்லக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையும் சுருக்கி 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 சின்னதாக வச்சுருக்கோம். அதனுடைய தேவையான சூழ்நிலை வரும் பொழுது எவ்வளோ சத்து இருக்கும், அது திருப்பியும் அது உணவு உற்பத்தி பண்ணுறதுக்கு எப்போ தயாராக இருக்கோ அது வரைக்கும் தேவையான சத்துக்களை இது எல்லாத்தையும் சுருக்கி வச்சுருக்குமுங்க. அப்போது தேவையான சூழ்நிலைகளும் நீரும் அதுக்கு கிடைக்கும் பொழுது இது முளைக்கலாம், அப்போ எல்லா சத்தையும் நம்ம விரிவுபடுத்தலாம் அப்படின்ட்டுங்க. ஒவ்வொரு சத்தையும் பல மடங்கு யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு மடங்குகள் எல்லாமே மாறி அது கொண்டு வர்றது தான் முளைத்த தானியங்கள். முதல் நாள் கொஞ்சம் சத்து இருந்தால் போதும், ரெண்டாவது நாள் இன்னும் கொஞ்சம் சத்து தேவைப்படும். அப்போது நாட்கள் அதிகமாக சத்துக்களுடைய விகிதாச்சாரம் அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குமுங்க. எப்போ வரைக்கும் அதனுடைய உணவு அதே சமைக்கிற வரைக்கும், பச்சையும் அதில் தெரிகிற வரைக்கும். இதில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே இதில் இருக்குமா அப்படின்னா பெரும்பகுதி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமுங்க. நிறையா தானியங்கள் இன்றைக்கி நம்மளுடைய பிரதானமாக நம்ம எதெல்லாம் இது பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிருங்க, கொண்டக்கடலை, நரிப்பயிறு, கொள்ளு, உளுந்து, சோயா பீன்ஸுங்க, இது மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்துக்கலாம். என்ன பண்ணணும், அதை எடுக்கணும், கொஞ்சம் காலத்துக்கு ஊற வைக்கணும். தானியத்தினுடைய அளவை பொறுத்து எவ்வளோ நாள் ஊறுதுங்கிறத பொறுத்துங்க. குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் 5 மணி நேரம் ஊற வச்சுங்க. அதை எடுத்து திருப்பி வடிகட்டி, தண்ணியெல்லாம் எடுத்து வடிகட்டி, இல்லைனா வெள்ளை துணியில் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பச்சை பயிரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 மணி நேரத்தில் முளைச்சிட்டு வந்துடும். சுண்டலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 24 மணி நேரத்துலேருந்து 36 மணி நேரத்தில் முளைக்கும். அது தானியத்தை பொறுத்துங்க எப்படி முளைக்குது என்ன ஏதுன்னு. ஒவ்வொரு நாளும் அதனுடைய சத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகிட்டே போகும். முளைத்த முதல் நாள், முளைத்த 2ஆம் நாள், முளைத்த 3ஆம் நாள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு அதனுடைய சத்துக்கள் மாறிக்கிட்டே அளவு அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குமுங்க. இதுக்கு வெப்பநிலைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சமநிலை, அதாவது நம்ம மாதிரி ஊர்களில் டெம்பரேட் கண்ட்ரீஸில் இது நல்லா முளைச்சிக்கும். ரொம்ப வெப்பம் கம்மியாக இருந்தாலும் இதுவாக இருக்காது, அதிகமாக இருந்தாலும் இது முளைக்கிறதுக்கான சிரமமாக இருக்குமுங்க. நீங்கள் முளை கட்டிகிட்டு இருக்கும்போது கை உள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கே கொஞ்சம் வெகுப்பு தன்மை நல்லாயிருக்கும். அப்போ அதுக்குள்ளாரையே வெப்பத்தை வெளியில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதில் ரெண்டாவது தேர்ந்தெடுக்கக்கூடிய விதைகள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குங்க. அந்த விதைகள் உயிரோடு இருக்கக்கூடிய விதைகளாக இருக்கணும். உயிர் இல்லை அப்படின்னா இதில் பார்த்திங்கன்னா அந்த மோசன்னு இருக்கிறதெல்லாம் பூஞ்சைகளுங்க. அதே காஞ்சதுக்கப்புறமும் வலுவலு உயிர்கள் பார்த்திங்க அப்படின்னா நிறைய அதில் இருக்குங்க. சால்மோனல்லா, ஈகோலி, இது மாதிரி இருக்கக்கூடிய கிருமிகள், நுண்ணுயிர்கள், இந்த இதுகள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக அதுக்கும் இது உணவு தானே, அதுவும் சாப்பிட்டு அதுவும் நல்லா பெருத்து அதையோட உயிரினங்கள் சாப்பிடும் பொழுது உயிரினங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. இதில் ஊற வைக்கிற தண்ணிங்க, காற்றோட்டம், இது எல்லாமே முளை கட்டுற ஒரு விஷயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குமுங்க. ஏன்னா அன்றாடும் வாழ்க்கையில் இந்த புரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இன்றைக்கி எவ்வளவு தேவையோ அதுக்கு எச்சா இருந்தது அப்படின்னா வெளியில் கழிவாக போயிடும். ஆனால் அதுவே மாவு சக்தி இல்லைனா எரிசக்தின்னு சொல்லுவோம், இல்லை கொழுப்பு சக்தி, இதெல்லாம் நம்மளுடைய தேவைக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா மாவு சக்தி கொழுப்பாக மாதிரி நம்ம உடம்புல சேமித்து வச்சுக்கும். இந்த புரதத்தை மட்டும் சேமித்து வைக்காது. அதனால் என்னங்க, அன்றாடும் வாழ்க்கைக்கு நமக்கு என்ன வேணுமோ அது தினமும் சாப்பிட்ணும். புரதத்துக்காக உயிரினங்கள்லாம் சாப்பிடுதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. நம்மளுடைய எடை 100% இருக்குது அப்படின்னா அதில் 10% நம்ம புரதம் நமக்கு தேவைப்படுமுங்க. பொதுவாக குருவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய இனப்பெருக்கத்துக்கு இருந்து குஞ்சுகளை பெருசு பண்ணி எல்லாம் வரும்போது இந்த புரதம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா பாடி பில்டர்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய உடம்பை வளர்த்துறதுக்கு தேவையான மூலக்கூறு இந்த புரதம்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போது எல்லாத்துக்குமே இந்த குருவிகள் சின்ன முட்டை வச்சு குஞ்சு பொறிச்சு குஞ்சுக பெருசு பண்ணி வர வரைக்கும் நமக்கு இந்த புரதம் இந்த புரதம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த முளைத்த தானியத்தில் இருக்கக்கூடிய புரதம், மேற்படி சொல்லக்கூடிய எல்லா சத்துக்களும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மாடுகளுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா செனை நிற்கலை அப்படின்னா கொண்டக்கடலையே ஒரு 4 நாளைக்கு ஊற வச்சு கொடுங்க, முளை கட்டி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது அது புரதம் பற்றாக்குறையினால் வர்றதுனால இருக்கிறதுனாலங்க. மனிதர்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா கருவுற்ற தாய்மார்கள் இவங்க எல்லாமே ஃபோலேட் நிறையா சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க, ஃபோலிக் அமிலம் நிறையா சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க.
இது வந்து இதில் அதிகமாக இருக்குது. வைட்டமின் சி சத்து இது அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பாற்றல் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இது சாப்பிட்லாம். இது மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாமுங்க. பி காம்ப்ளெக்ஸான வைட்டமின்ஸ் எல்லாமே இதில் நிறையா இருக்குதுங்க. அப்போது இது நம்ம உணவுக்கு ரொம்ப அன்றாட தேவை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது இந்த நான் ஒரு சில பயிர்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது அது வந்து சொத்தையாக இருக்குதுன்னு வைங்களேன், ஊற வைக்கும் பொழுதே வந்து மேலே முதந்துட்டு வருமுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான பயிர் கிடையாது. அது வந்து நமக்கு வந்து கிருமி தாக்குதலுக்கான விஷயம் நிறையா நடக்கும். அப்போ அதை எல்லாம் தூக்கி போட்டுறணும். அதுக்கப்புறமும் உள்ளேயும் வந்து ஒரு சில செல்லுப்பூச்சி, இப்போ பாருங்கள் இதிலேயே காணொலியிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லுப்பூச்சி இருக்குது. இதெல்லாம் ஓட்டை போட்டு வச்சுருக்கோம். அதில் உள்ளே வந்து புரதம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த புரதம் எல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதனுடைய எச்சமெல்லாம் உள்ளே இருக்கும். அது எல்லாமே வந்து நமக்கு வந்து கெடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இது மாதிரி இருக்கிறத எடுக்கக்கூடாது. பாருங்கள் இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து உயிர் இல்லாத தானியம் வந்து இறந்துருச்சு. இறந்த உடனேயும் வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிர்களெல்லாம் வந்து அதை சாப்பிடுது. அதை சாப்பிட்டு அதனுடைய வளர்ச்சி இதில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்போ இந்த வளர்ச்சி இருக்கக்கூடிய நுண்ணுயிர் இருக்கக்கூடிய தானியங்களை, முளைத்த தானியங்களை நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ அதை எடுத்துடணும். அப்போ அதனுடைய நச்சை எப்படி வெளியில் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பிள் சீடர் வினிகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துங்க 1 லிட்டருக்கு 1 ml அப்படிங்கிற ஒரு விஷயமா உள்ளே ஊற்றி ஒரு 15லிருந்து 20 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் அதை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து அலாசனமுங்க. ஒரு 4 முறை 5 முறையாவது அலாசனம். நல்லா அலாசினதுக்கப்புறம் அதை எடுத்து காய வச்சு நீங்கள் வந்து திருப்பி அது காஞ்சதுக்கப்புறம் உலர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து உணவாக பயன்படுத்திக்கலாம். இதனுடைய ருசின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொண்டக்கடலையை பொறுத்த வரைக்கும் லேசாக கசந்த மாதிரி இருக்கும். இதே பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் லேசாக இனிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு தன்மைகளுக்கு மாறும். நரிப்பயிரும் இன்னும் ரொம்ப அருமையான ஒரு விஷயமுங்க. அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து. இதை பற்றி நம்ம ஒளிப்பதிவாளர் பேசுகிறாரு. இதுதாங்க மலை கத்தி பயிர் குருவிக்கு வைக்கிறது. விஞ்ஞானியல் போட்டு கலக்கி அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா வடிச்சிட்டு இதை எடுத்து காய வைக்கணுங்க. இது வந்து உடஞ்சி குருவிங்களுக்கு வச்சிடுறாங்க. இதுதானுங்க. அப்போது எந்த ஒரு உயிரினத்திற்கும் இந்த முளைத்த தானியங்கள்ங்கிறது உணவில் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இதை எல்லோரும் சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்களா? வணக்கம்.